மை சேனல். நான் உங்க மோனிஷா. இன்னைக்கு நீங்க ஒரு ரொம்பவே சூப்பரான ஸ்பைசி பெப்பர் சிக்கன் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு இப்போ நான் ஒரு தவா எடுத்திருக்கேன். தவாவில் நான் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எல்லா ஸ்பைசஸையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நான் ஒரு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பூண்டு நம்மளுக்கு நல்லா வதங்கி நல்லா ஸ்மெல் வரும். அந்த டைமில் இப்போ நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம டர்மரிக் பவுடர் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. இப்போ நம்ம ஜீரகத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரம் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்பைசியாக இருக்கிறதுக்காக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஜிஞ்சர் garlic பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வேணும்னா நீங்க இன் பிட்வீன்ல வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் அந்த மசாலாஸோட. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடணும். ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும் கொஞ்ச நேரம் அந்த சிக்கன் நல்லா குக் ஆகிறதுக்கு. ஒரு 3 மினிட்ஸ் கழிச்சு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு இந்த மாதிரி சூப்பராக வந்து சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கும் லைட்டாக. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா அடியில் வந்து அடிப்பிடிக்கக்கூடாது. இப்போ நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு 2 ஸ்பூன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான
பெப்பர் சிக்கன் ரெடி ஆக போகுது. இது வந்து வாட்டர் வந்து இன்னும் நல்லா சுண்டணும் நம்மளுக்கு. இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் பார்க்குற மாதிரி தான் அங்கே வந்து எல்லாமே இன்னும் ஃபைனாக சாப் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்பைசி பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.